வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம் 100 கிராம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தேங்காய், ஒரு 6-7 காஞ்ச மிளகாய், ஒரு 2 ஸ்பூன் மல்லி விதை, 2 பிரிஞ்சி இலை, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 4 லவங்கம். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து பொடி பண்ணிக்க போகிறோம். 1/2 கிலோ சிக்கன், உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் மஞ்சத்தூள், எண்ணெய் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு. இப்போ அடுப்பில் ஒரு வானல் வச்சாச்சு. இப்போது 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சிப்பூ, 4 லவங்கம், 2 பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போது நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா வறுந்துருச்சு. 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் தேங்காய் சேர்த்து வறுத்துக்கலாம். அதுலேயே தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு வானல் வச்சாச்சு. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 2 பட்டை, 2 லவங்கம் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக தக்காளி சேர்த்து வதக்கிக்க போகிறோம். கூடவே கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இதில் ஆட் பண்ணுறோம். நம்மளோட செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சிக்கன் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. இப்போது உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.